ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ 1109 டாட்டா பிரியர்களுக்கு க்ரௌன் சவுண்டு வந்து அதிகமாக வருது அப்படின்னா லோடில் போகும்போது வருது, எம்டியில் வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. க்ரௌனுடைய பல்லுடைய ப்ளேயை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இந்த ப்ளே இருந்துச்சு அப்படின்னா சவுண்டு வராது. வந்துச்சு அப்படின்னா நம்ம ஜாயிண்ட் கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, யூனிவர்சல் ஜாயிண்ட் சொல்லுவாங்க, அதில் ஷேக் இருந்துச்சுன்னா சவுண்டு வரும். கட்டக்கணக்கு ஜாயிண்ட்டை பாருங்கள், நல்லாவே ஷேக்காக இருக்கும் இந்த வண்டியில். பாருங்கள், ஆட்டையும் பாருங்கள், இந்த பாருங்கள் ஷேக் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஷேக் இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளேக்கு வந்து இந்த ஷேக் இருந்துச்சுன்னா சவுண்டு வரும், டம்முன்னு சவுண்டு வரும் லோட்டில். அதனால் இது ரெண்டையும் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சவுண்டு வராது பிரதர். பை.